ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நான் வீட்டுக்குள்ளே வந்து காய்கறி விதைகளெல்லாம் போட்டதை உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த செடிகளெல்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிக்கும் போது வெதரெல்லாம் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து கார்டனெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். நான் தொட்டியில் இருந்த பழைய மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து புது மண்ணை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி மண்ணெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு தொட்டியில் வந்து நிறைய சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. அது வந்து இப்போ வச்சது இல்லை, போன வருஷத்தில் வச்சது. அதை நான் முதலே ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து அந்த தொட்டிக்குள்ளே வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. அதை பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா அதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்ட முதலே வந்து அதுக்கு மண்ணுக்குள்ளேயே வந்து இப்போ நல்லா வளர்ந்து வந்துருந்தது. ஸோ அந்த வீடியோவும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் என் தோட்டத்தில் இருக்க மற்ற செடிகளெல்லாம் வந்து இப்போ எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த விதைகளெல்லாம் போட்டு 2 வாரம் ஆயிடுச்சு. நல்லா வளர்ந்துருக்கு. தக்காளி, இது வந்து வெண்டைக்காய் பாருங்க, நல்லா ஹைட்டாக வந்திருக்கு. இத்தனை நாள் வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குன்ட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வெளியே எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வெளிச்சத்துக்காக. இதெல்லாம் வந்து ஹேலப்பீனை போட்டிருக்கேன், கத்திரிக்காய். இது வந்து பாவக்காய் செடி, சின்ன பாவக்காய், பெரிய பாவக்காயெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து போன வாரம் போட்டேன், நல்லா வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நான் பண்ணல பாத்ரூம் டிஷ்யூ ரோலில் வச்சு தான் அதில் போட்டிருக்கேன். ஸோ இதை கொஞ்ச நாள் ஆன அப்புறம் இதை எடுத்து மண்ணில் அப்படியே நட்டு வச்சிடலாம். இப்போ இது நல்லா வளர்ந்துருச்சு. இதெல்லாம் வந்து இப்போ நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து பிரித்து நான் வேறு சின்ன தொட்டியில் எடுத்து வைக்கணும். ஸோ இன்னும் மண்ணில் வைக்க முடியாது, இன்னும் எங்களுக்கு வெதர் வந்து இம்ப்ரூவ் ஆகலை. இதை வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்து நான் மண்ணில் எடுத்து வச்சுடுவேன். இந்த ட்ரேயில் இருக்கிறது வந்து எல்லாமே வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இதுவும் இப்போ தான் போட்டேன், ஒரு கிட்டத்தட்ட 1 வாரம் ஆயிருக்கும். நான் வீட்டுக்குள்ளே விண்டோ பக்கத்தில் வச்சதுனால வெளிச்சம் எந்த பக்கம் இருக்கோ அந்த சைடில் வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம ட்ரே வந்து அப்பப்போ திருப்பி வைக்கணும் வெளிச்சம் இருக்கிற இடத்துல. இப்போ நான் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ எல்லாம் வந்து வெளிச்சத்தில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஆகிடும். லெஃப்ட் சைடில் இந்த ட்ரே இருக்குல்ல, பிளாக் கலர் ட்ரே இருக்குல்ல, அந்த ட்ரேயில் இருக்கிற செடிகளை தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டியிருந்தேன் சீடு போடும்போது. மற்றதெல்லாம் வந்து அப்புறமா போட்டேன். நான் சீடு போட்டதை பார்த்து நீங்களும் சீடு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் போட்டிருந்தா உங்கள் செடியெல்லாம் இப்போ எப்படி வந்துட்டுருக்கு? நீங்கள் விதை போட்டதில் எதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா? நீங்கள் போட்ட செடியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். போன வாரம் உருளைக்கிழங்கு நட்டு வச்சுருந்து காட்டியிருந்தேன்ல, இப்போ அந்த செடியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நட்டு வச்சு ஒரு 10 நாள் ஆகிடுச்சு. சில கிழங்குலலாம் வந்து இலை வந்துடுச்சு. இது வந்து ரெட் பொட்டேட்டோ. இதில் பாருங்கள் ஒரு 4 இலை வந்திருக்கு. சில தொட்டிலெல்லாம் வந்து இன்னும் எதுவும் வரல. இதில் இப்போ தான் சின்னதாக வந்திருக்கு பாருங்கள், ஒரு 2 இலை வந்திருக்கு. இந்த தொட்டியில் இருக்கிற உருளைக்கிழங்குல இதுலேயும் சின்னதாக தான் வந்திருக்கு. இந்த தொட்டிலெல்லாம் வந்து வேறு வெரைட்டி கிழங்கு வச்சுருந்தேன், இது எதுவும் இன்னும் முளைக்கல. இப்போ நான் வாழை மரம் அன்ராப் பண்ணி 1 வாரம் ஆகிடுச்சு. நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. இப்போ நான் எல்லா வாழை மரத்தையும் காட்டுறேன். எல்லா வாழை மரத்துலேயும் வந்து புது இலை வந்திருக்கு. இதுலேயும் வந்திருக்கு பாருங்கள். குட்டி மரம் ஓப்பன் பண்ணியிருந்தேன்ல, அதிலிருந்தும் நல்லா இலை வந்திருக்கு. நம்ம அன்ராப் பண்ணும்போது இருந்த இலையெல்லாம் வந்து நல்லா சுருண்டு இருந்தது, அதெல்லாம் இப்போ பிரிஞ்சு இப்போ வந்து புது இலை வந்திருக்கு எல்லா மரத்துலேயும். உருளைக்கிழங்கு நட்டு வைக்கிறதுக்காக நான் தொட்டியில் இருந்த பழைய மண்ணெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு தொட்டியில் வந்து 2-3 சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. அதை பார்த்த உடனே நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஏன்னா வந்து அந்த தொட்டியில் முதலே வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஒரு 2 கிழங்கு பார்த்த உடனே சரி ஓகே வீடியோ எடுக்கலான்ட்டு நான் எடுத்துட்டேன்.
இந்த 2 கிழங்கு தான் முதல்ல இருந்தது. சரி, இதை பார்த்த அப்புறம் தான் சரி உள்ளே ஏதாவது கிழங்கு இருக்குன்ட்டு சரி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் எத்தனை கிழங்கு இருக்குன்ட்டு உள்ளே இருக்கா இல்லையான்ட்டு. போன வருஷம் வந்து ஒரு 3 தொட்டியில் வந்து கிழங்கு வச்சுருந்தேன். மற்ற 2 தொட்டியும் க்ளீன் பண்ணேன், அதிலெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தொட்டியில் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 3 கிழங்கு எடுத்திருக்கேன். எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. நான் அப்படியே விட்டுருந்தேன், நல்லா பெருசாக இருக்கும், நிறையாவும் மல்டிபிள் ஆகிருக்கும். எனக்கு தெரியாது உள்ளே இருக்கா இல்லையான்ட்டு. மண்ணை கொஞ்சம் நோண்ட ஆரம்பித்த அப்புறம் தான் தெரிஞ்சது கிழங்கு இருக்குதுன்ட்டு. சரி பார்க்கலாம் வேறு கிழங்கு எதாவது இருக்கான்ட்டு பார்க்கலாமேன்ட்டு நோண்டிகிட்டு இருக்கேன். இப்போ உள்ளே ஏதோ தட்டுது, ஏதோ கிழங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். தட்டி பார்க்கலாம். அந்த ஒரு கிழங்கு இருக்குது, நல்லா பெரிய கிழங்காக இருக்க மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. வா, ரொம்ப பெருசுங்க. இவ்வளோ குளிர்லையும் நல்லா தாக்கு பிடிச்சி எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. நல்லா வெயிட்டாக வேறு இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் நல்லா வேரெல்லாம் இருக்குது, விட்டால் நல்லா வந்திருக்கும். எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்கள். அது கூட இன்னும் ஒரு குட்டி கிழங்கு வேறு இருக்குது. இப்போ இந்த கிழங்கெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 5 கிழங்கு எடுத்திருக்கேன் இந்த தொட்டியிலேருந்து. சூப்பருங்க. இதை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுடுவேன். இந்த வருஷத்துக்கு சக்கரவள்ளி கிழங்கு மண்ணில் நட்டு வைக்கிறதுக்கு நான் வந்து கிழங்கை வந்து ரெடி பண்ணிட்டேன். அதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் வேறு கிழங்கு ஏதாவது இருக்கான்ட்டு பார்த்துட்ருக்கேன். ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல, அவ்வளோதான் மாதிரி இருக்குது இந்த தொட்டியில் இருக்கிறது. அவ்வளோதாங்க, வேறு ஒரு கிழங்கு இல்லை இதில். கிழங்கு நல்லா கல் மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இவ்வளோ குளிர்லேயும் வந்து அழுகாமல் நல்லா இருக்குது கிழங்கு வந்து. ஸோ நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வெயிட் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ நான் வந்து வெயிட் போட்டு பார்க்க போகிறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட 1 கிலோக்கு மேலே இருக்குது ஒரு கிழங்கு மட்டும் வந்து. இப்போ நம்மளே செடி வளர்த்து அதில் காயோ பழமோ எடுக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏதோ ஒரு செடியில் ஒரு காய் வந்தால் கூட அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு தனி சந்தோஷம். இந்த மாதிரி தாங்க நான் சக்கரவள்ளி கிழங்கை வந்து மண்ணில் நட்டு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவேன். இப்போ இந்த வருஷத்துக்காக நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 3 டூத் பிக்ஸ் வந்து சைடில் குத்தி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கிழங்குல மட்டும் சின்னதாக வேர் வந்திருக்கு, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒயிட் கலரில் குட்டியாக இருக்குது, உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல. அதை பார்த்திங்கன்னா சின்னதாக வெள்ளை கலரில் வேர் இருக்குல்ல, இப்போ தான் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நான் சக்கரவள்ளி கிழங்கு வந்து மண்ணில் நட்டு வைக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவேன் வருஷம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இது நிறைய இலை வந்துடும். அப்புறமா வந்து இதை எடுத்து நம்ம மண்ணில் நட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தெரியும் உங்களுக்கு, சின்னதாக வெள்ளை கலரில் சின்ன வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த கிழங்குல வந்து ஒன்றும் வரல. இதுவும் ஒரே டைமில் தான் நான் வச்சேன். இதில் ஒன்றும் இன்னும் வேர் வரல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன் வேர் வர்றதுக்கு. இந்த கிழங்கு வந்து நான் இந்தியன் கிராசரி ஸ்டோரில் வாங்கின கிழங்கு. வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு வாங்கினது தான். ஒரு 2 கிழங்கு மண்ணில் நட்டு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊரில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து உள்ளே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ எனக்கு அந்த கிழங்கு பிடிக்காது, நம்ம ஊர் கிழங்கு தான் பிடிக்கும். ஸோ அதை வந்து தான் நான் மண்ணில் நட்டு வைக்க போகிறேன். இப்போ இந்த கிழங்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதை வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். பாருங்கள், இந்த ப்ளம்ஸ் மரத்தில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்ட்டு நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டினேன், போன வாரம் வீடியோவில். அப்போ பூ பூத்துட்டு வந்து கொஞ்சம் சின்னதாக அப்போ தான் துளிர் விட்டுது. இப்போ பாருங்கள், ஒரு வாரம் 10 நாள் இருக்கும் பூ பூத்து, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்க பூ மரம் மாதிரியே இருக்குதுல்ல. முதல்ல வந்து 2 ப்ளம்ஸ் மரம் இருந்தது, அப்போ வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா 2 மரத்துலேயும் பூ பூத்து இந்த இடமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எங்ககிட்ட ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. இன்னொரு மரம் வந்து தான் போன வருஷம் வந்து செத்து போயிடுச்சு, அது திரும்பி வரல. ஒரு மரத்தில் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இவ்வளோ பூ வந்து நமக்கு பழம் கொடுத்தா எவ்வளோ பழம் கிடைக்கும்னு நினச்சி பாருங்கள்.
வருஷம் இந்த மரத்தில் இந்த அளவுக்கு பூ பூக்கும். இந்த சீசனில் வந்து நிறைய காற்றும் மழையும் பெய்யும். அந்த காற்றுல வந்து நிறைய பூ வந்து கீழே உதிர்ந்து போயிடுது. அதனால தான் எனக்கு வந்து சம்மரில் அவ்வளோவா வந்து பழம் கிடைக்கிறதில்ல. இவ்வளோ பூவும் எனக்கு பழம் கிடைச்சா எக்கச்சக்கம் பழம் கிடைக்கும். ஒரு 10-15 நாள் காற்று மழையெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லா வந்து காய் பிடிச்சிடும். அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு பாதி அளவுக்காவது நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து வால்பெரிக்காய் மரம். இதுலேயும் வந்து நல்லா பூ பூத்துருக்கு. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் 2 வால்பெரிக்காய் மரம் இருக்குது. பாலினேஷனுக்காக வேறு வெரைட்டி மரம் வச்சுருக்கேன். செல்ஃப் பாலினேஷன் மரமாக இருந்தால் கூட நம்ம 2 மரம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நிறையா ஹார்வெஸ்ட் கிடைக்கும். பழமும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சில பழ மரங்களில் வந்து நான் கிராஃப்டிங்கும் பண்ணியிருக்கேன். என்னுடைய கார்டன் டூர் வீடியோவில் வந்து அதெல்லாம் காட்டியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னொரு பேரிக்காய் மரம். இந்த மரத்தில் அந்த அளவுக்கு வந்து பூ இல்லை. பக்கத்தில் இருக்கிற மரத்தில் வந்து நிறைய பூ இருக்குது. அதை கம்பேர் பண்ணால் இந்த மரத்தில் வந்து பூ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பல மரங்களுக்கெல்லாம் வந்து மார்ச் பிகினிங்கில் வந்து நம்ம ஃபுட்டு போடணும். அப்போ தான் அது ஸ்டார்டிங்கில் வளரும் போது நல்லா ஹெல்த்தியாக வளரும். நமக்கு நிறைய ஹார்வெஸ்ட் கிடைக்கும். நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வளரும். இப்போவே நல்லா இலையெல்லாம் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 10-15 நாளில் வந்து நிறைய இலை வந்துடும். நல்லா அடர்த்தியாக இருக்கும். மரமே வந்து பச்சை பச்சேல்னு இருக்கும். இந்த ஃப்ளோரை பாருங்கள். இந்த வருஷம் வந்து நாங்கள் இந்த வீடு ஃபேப்ரிக் வந்து நாங்கள் கல் மேலே போட்டிருக்கோம். ஃபேப்ரிக் கீழே வந்து ரெட் கலர் ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான் இருக்குது. அந்த ஸ்டோனுக்கு நடுவில் வந்து நிறைய வீடு வந்துடுது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அதுவும் இல்லாமல் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டோன் கேப்பிலெல்லாம் வந்து காங்க்ரீட் ஃபில் பண்ணோம். அப்படி இருந்தாலும் வந்து திரும்பி வீடு வந்துடுது. அதனால் இந்த தடவை வந்து இந்த ஃபேப்ரிக்கை போட்டு நல்லா வந்து பேக் பண்ணிட்டோம். இது நாங்கள் போட்டு முடிக்கிறதுக்கு 1 நாள் ஆயிடுச்சு. ஃபுல் டே வந்து எங்களுக்கு டைம் எடுத்தது. ராணி நல்லா ஹாப்பியாக இருக்கா. நான் எப்படா வெளியே வருவேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பா. நான் வெளியே வந்தால் தான் அவளும் வெளியே வருவாள். ஃப்ளோர் புதுசாக இருக்கிறதுனால நல்லா ஓடி ஓடி விளையாடுறா. இந்த ரோஜா செடியை வந்து நாங்கள் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோம். இந்த ரோஜா செடியில் வந்து முள் இருக்காது. இதில் நல்லா பூ பூக்கும். இந்த ஸ்ப்ரிங் டைமில் வந்து நல்லா பிங்க் கலரில் பூ பூக்கும். இந்த ஆர்ச்சை சுற்றி நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும். ட்ரிம் பண்ண ஸ்டெம்மை வந்து நான் ஜஸ்ட்டு போய் தண்ணியில் போட்டு விட்டுருந்தேன். அது வந்து ஒரு 2-3 நாளில் வந்து நல்லா துளிர் விட்டுடுச்சு. நான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் நேரத்தில் அதை காட்டுறேன். நான் சொன்னேன்ல, இதுதாங்க அந்த ரோஜா செடியோட ஸ்டெம்மு. நான் வைக்கும்போது ஒன்றுமே இல்லை, ஒரு இலை கூட இல்லை. சும்மா கட் பண்ணி தான் நாங்கள் வச்சோம். வெறும் தண்ணியில் தான் நான் போட்டு வச்சேன். 2-3 நாள்லேயே வந்து துளிர் விட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், 1 வாரம் இருக்கும். நல்லா இலை வந்துடுச்சு பாருங்கள். நான் ஒன்றுமே பண்ணவே இல்லை, சும்மா வெறும் தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் வேறு வந்தப்புறம் நான் எடுத்து வந்து மண்ணில் நட்டு வச்சுடுவேன். ஒன்று கூட மிஸ் ஆகலை. நான் வச்ச எல்லா ஸ்டெம்மும் வந்து துளிர் விட்டுடுச்சு. பீச் மரத்துலேயும் நல்லா பூ வந்துட்டுருக்கு. பிங்க் கலரில் இருக்குது பூவெல்லாம். கம்பேர் பண்ணால் போன வருஷத்தோட இந்த வருஷம் பூ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போன வருஷம் நிறையா இருந்தது. இந்த வருஷம் அந்த அளவுக்கு இல்லை. அதுவும் வந்து சைடில் இருக்க ஒரு பிரான்ச்சு வந்து செத்துடுச்சு. ஃபென்ஸுக்கு அந்த சைடில் இருக்கிறது. ஸோ அதை வந்து இப்போ கட் பண்ணி விடணும். அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறையா பூ வந்திருக்கும். வின்டர் டைமில் நட்டு வச்ச லெட்டஸ் வந்து இப்போ நல்லா வந்திருக்கு. இப்போ நான் ஆல்ரெடி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன் 2-3 தடவை. மாயாவும் ராணியும் மிஸ் பண்ணதில் தப்பிச்சு ஒரு 2-3 செடி வந்திருக்கு. மேக்னோலியா செடியில் வந்து நல்லா பூ பூத்துருக்கு. இது வந்து எங்கள் வீட்டு ஃப்ரண்ட் யார்டில் வந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த செடி வந்து மனோரஞ்சித ஃபேமிலியில் சேர்ந்தது. நம்ம ஊரில் அந்த செண்பக பூ வந்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மேக்னோலியா பூ வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து ஸ்ப்ரிங் டைம்லேயே வந்து நல்லா பூ பூத்துடும். இலை வரத்துக்கு முன்னாடியே நல்லா பூ பூத்து அதுக்கப்புறம் இலை வரும். இது வந்து மல்டிபிள் டைம்ஸ் வந்து எங்கள் செடி வந்து பூ பூக்கும். இப்போ நிறைய பூ பூக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சீசனில் வந்து கொஞ்சமாக அப்பப்போ வந்து பூ பூக்கும். மெக்னோலியா வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து ஜெயின் மெக்னோலியா.
ஓகேங்க, இப்போ என் தோட்டத்தில் இருக்கிற சில செடிகளெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒவ்வொரு வாரமும் என் தோட்டத்தில் நான் என்னென்ன பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ நீங்கள் கார்டனில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க இல்லைனா பிகினர்ஸ்க்கெல்லாம் என்னோட வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னோட செடிகளுக்கு என்னென்ன பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், தேங்க்யூ.